ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைம் டெஸ்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். க்ளூ இல்லாமல் ஷாம்பூ ஸ்லைம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சன்சில்க் ஷாம்பூ ஸ்லைம் தான் எடுத்திருக்கேன், பிளாக் கலரு. நிறையா பேர் கேட்ட ஒரு வீடியோ, ஷாம்பூ ஸ்லைம் வீடியோவும் கேட்டிங்க. அதே மாதிரி டெஸ்டிங் வீடியோ நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஷாம்பு டெஸ்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வேறு சேனலில் போட்டிருப்பாங்கள்ல, க்ளூ இல்லாமல், போராக்ஸ் இல்லாமல். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம், டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அது ஒர்க் ஆகுதா, உண்மையிலே ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டி பவுலில் ஒரு பேக்கெட் ஷாம்பூ, சன்சில்க் ஷாம்பூ வந்து ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க, க்ளூ சேர்க்கலை. க்ளூ இல்லாமல் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் அளவு டைட் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம க்ளூக்கெலாம் வந்து ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணுவோம்ல, ஸோ அதே மாதிரி தான் இதுக்கும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ஆக்டிவேட்டரை அந்த ஷாம்பூவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஸ்லைம் வருதான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைம் வர சான்ஸே இல்லை க்ளூ இல்லாமல். பட் வந்து சப்போஸ் அந்த ஷாம்பூலேயோ இல்லை ஹேண்ட் வாஷ்லேயோ க்ளூ மாதிரியான PVA சொல்யூஷன் இல்லை வந்து போராக்ஸ் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து க்ளூ இல்லாமையோ இல்லை ஆக்டிவேட்டர் இல்லாமையோ ஸ்லைம் மேக் பண்ண முடியும். பட் நிறைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஆட் பண்ணோன்னே ஸ்லைம் வர மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ அதனால தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் சுத்தமாக வரவே இல்லை. அந்த ஆக்டிவேட்டரை யூஸ் பண்ணி ஷாம்புவில் ஆட் பண்ணால் ரொம்ப லிக்யூடாக தான் ஆச்சு. ஓகே, பரவாயில்ல, இது ஓரமாக இருக்கட்டும். ஃபைனலாக ஃப்ரிட்ஜில் வச்சு நான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு ஸ்லைம் டெஸ்டிங் பார்த்துடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்சில்க் ஷாம்பு தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு குட்டி பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு ஆக்டிவேட்டராக என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சுகர் தான். நார்மல் சுகர் இருக்குல்ல, அதான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண ஸ்லைம் வர மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதை இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது ஃபைனலாக ஒரு 4 ஸ்லைம் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா சில பேர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட காட்டுவாங்க, ஸ்லைம் மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக ஸ்லைம் மாதிரி வர மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. நம்மளோட ஃபஸ்ட் சேனலில் நான் போட்டிருப்பேன், கிளினிக் ப்ளஸ் ஷாம்பூ ஸ்லைம்னு சொல்லிட்டு. அதுலேயும் இப்படி தான் சுகர் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் வர மாதிரியே இருக்கும், பட் வந்து வராது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் வர மாதிரி இருக்கும், அதுக்கடுத்து வராது. பட் இருந்தாலும் இருக்கட்டும், இது ஃப்ரிட்ஜில் வச்சு பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட் ஸ்லைம் பண்ணுறதுக்கு ஷாம்பூ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சால்ட் ஆட் பண்ணணும். ஆனால் இது வந்து சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷேவிங் ஃபோம் தான். நான் ஜில்லட் ஷேவிங் ஃபோம் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணோன்னா ஸ்லைம் வர மாதிரி காட்டியிருந்தாங்க. ஸோ அதையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இப்போ ஃபோம் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கலர் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப க்ரேஷாக தெரியுது. ஃபோம் ஆட் பண்ணோன்னா ரொம்ப கலர் இதாக இருக்குது, டல்லாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பிளாக் கலர் ரங்கிலா பெயிண்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஃபோம் ஆட் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஃபோம் ஆட் பண்ணிவிட்டு அந்த சால்ட் இருக்குல்ல, சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறணும். இப்போ வந்து ஃபோம் சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா இன்னுமே லைட் கலர் ஆயிடுச்சு. பட் அது ஃபைனலாக பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி சால்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்கும்போது. சரி, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இது எப்படின்னா நல்லா ஒரு 20 மினிட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தென் இதில் வந்து கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்பப்போ சால்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதை எப்படி போட்டிருந்தாங்கன்னா 20 மினிட்ஸ் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா ஸ்லைம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் 20 மினிட்ஸ்க்கு மேலேயே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது விப்பிங் க்ரீம் இருக்கும்ல, கேக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான விப்பிங் க்ரீம் மாதிரி இருந்துச்சு. சரி, ஃபைனலாக இது பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்லைம், லாஸ்ட்டு ஸ்லைம் டெஸ்டிங் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சன்சில்க் ஷாம்பு தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இதுக்கு வந்து ஆக்டிவேட்டர் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வார்ம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா இருக்குல்ல, அது வந்து 1 ஸ்பூன் மெஷர்மெண்ட் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இது ஒவ்வொரு ஸ்லைமும் நான் பண்ணும்போது க்ளூ இல்லைனாலும் ஒரு சில டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு ஒவ்வொரு ஸ்லைம் மேக் பண்ணும் போதும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கிங் சோடா ஆக்டிவேட்டர் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்தோன்னே ஒரு செகண்ட் இல்லைன்னா 2 செகண்ட் பார்த்திங்கன்னா ஜெல்லி ஸ்லைம் மாதிரி கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நார்மலாக லிக்விட் ஆயிடுச்சு. 1 செகண்ட் 2 செகண்ட் மட்டும்தான் அப்படி இருக்குது. எப்படின்னா அந்த ஆக்டிவேட்டர் சேர்த்தா அந்த எஃபெக்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காட்டுது. அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுச்சு, லிக்விடாக இருக்குது.
மேக் பண்ண எல்லா ஸ்லைம்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. ஃபோம் ஆட் பண்ணி நம்ம பண்ணதும் அந்த மாதிரி தான், அதே மாதிரி சுகர் ஆட் பண்ணும்போது அந்த மாதிரி தான் எனக்கு ஸ்லைம் வர மாதிரி இருந்துச்சு, ஆனால் வரல. அதே மாதிரி தான் இதுவும். இது எப்படின்னா ஆக்டிவேட்டர் சேர்த்தோன்னா கொஞ்சம் அந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நல்லா லிக்யூட் ஆகிடுச்சு பாருங்கள். கையில் வச்சு எடுத்து பார்க்கும்போது ரொம்ப லிக்யூடாக இருந்துச்சு. ஸோ அதனால் இதுவும் வந்து ஃபெயில்ட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா அந்த ஸ்லைம் நார்மலாக லிக்யூடாக இல்லாமல் மொத்தமாக விழுகுது பாருங்கண்ணே, நான் ஃப்ளோ பண்ணும் போது உள்ளே ஊற்றும் போது. ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் ஸ்லைம் வந்து வரல. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து 4 ஸ்லைம் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 4 ஸ்லைமில் ஃபோம் மிக்ஸ் பண்ணோம்ல, அந்த ஸ்லைமை தவிர்த்து 3 ஸ்லைமையும் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஸ்லைம் மாதிரி வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா நிறையா ஸ்லைம் சேனல் வீடியோவில் அப்படி தான் காட்டியிருந்தாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு வந்து பார்த்தேன். இப்போ வந்து இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், இப்போயாவது ஸ்லைம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு. இது வந்து சுகர் ஆட் பண்ணோம்ல அந்த ஸ்லைமு, இது அந்த ஷாம்பு இது. பட் இது வந்து சுத்தமாக வரல. ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே இருந்துச்சு கெட்டியாக, பட் போக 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 லிக்விட் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து ஃபெயில்ட் ஆயிடுச்சு நமக்கு சுகர் ஆட் பண்ணனால. நெக்ஸ்ட்டு ஸ்லைம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிடர்ஜென்ட் பவுடர் ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி ஸ்லைம் பண்ணோம்ல அது, இது முன்னாடியும் லிக்விடாக தான் இருந்துச்சு, இப்போயும் லிக்விடாக தான் இருக்குது. ஸோ இதுவும் வேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா இது பண்ணோம்ல அந்த ஸ்லைமு. இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா முன்னாடியும் ஒரு மாதிரி ஜிகிலியாக இருக்க மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன்ல, ஜெல்லி ஸ்லைம் மாதிரி, அதே மாதிரி தான் இப்போயும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் கொஞ்சம் நேரம் போக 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 அதுவும் ஆட்டோமேட்டிக்காக லிக்விட் ஆயிடுச்சு. பட் இது லைட்டாக அந்த ஃபார்ம் தெரியுது. பட் என்ன யூஸ், ஒன்று யூஸ்மே இல்லை. நம்ம கையில் வச்சு கூட விளையாட முடியாது, ஃபுல்லாக ஃபோம் தான் வந்து வரும். அது லாஸ்ட்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சுருந்தேன்ல ஒரு ஃபோம் ஆட் பண்ண ஒரு இது, அது வந்து எடுத்து பார்த்தேன். அது வந்து இதை விட மோசமாக இருக்குது. விப்பிங் க்ரீம் அசல் அப்படியே விப்பிங் க்ரீம் மாதிரியே தான் இருக்குது. ஸோ இதுவும் வந்து வேஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி க்ளூ இல்லாமல் போராக்ஸ் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஷாம்பூ ஸ்லைம் ஏதாவது போட்டாங்க அப்படின்னா யாருமே நம்பாதீங்க, சீரியஸாக வரவே இல்லை. சப்போஸ் அந்த ஷாம்புலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு திங்ஸ்லேயோ அந்த க்ளூக்கு பதிலாக இருக்கிற அந்த பிவிஏ அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த சொல்யூஷன் இல்லை அப்படின்னா போராக்ஸு அந்த மாதிரி சேர்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து க்ளூ இல்லாமையோ ஆக்டிவேட்டர் இல்லாமையோ ஸ்லைம் மேக் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான், நம்ம 4 ஸ்லைம் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், 4மே ஃபெயில்ட் ஆயிடுச்சு. நேற்று கூட இது வந்து போட்டிருந்தாங்க நம்மளோட கமெண்டில், இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எதுவுமே ஒர்க் ஆகலை. சுகரும் சரி, பேக்கிங் சோடாவும் சரி, சால்ட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு டிடர்ஜென்ட் பவுடரும் சரி, எதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ யாருமே ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, திங்ஸ் தான் வேஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஸ்லைம் டெஸ்டிங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இன்க்ரீடியன்ஸும் எனக்கு சொல்லுங்கள், எது ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு. ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய ஸ்லைம் டெஸ்டிங் வீடியோ, ஹோம்மேட் ஸ்லைம்லாம் நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.